ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது 2 மாத குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தா எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேர் 2 மாத குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த மிளகு ஜீரகம் கொதிக்க வச்சு கொடுக்கலாம். 3 மாதத்துக்குள்ள குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதும். இருந்தாலும் எப்படி அதை க்யூர் பண்ணலாம் சளி பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா தாய்ப்பால் மூலியமாக தான் எல்லா சத்துமே கிடைக்கும். அவங்களோட எல்லா சாப்பாடுமே அந்த தாய்ப்பால் மட்டும்தான். ஸோ அது மூலியமாக தான் குழந்தைங்களுக்கு சளியை குணப்படுத்த முடியும். இப்போ நான் செய்ய போகிற இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட அம்மா தான் குடிக்கணும். அவங்க குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும் போது சீக்கிரமாகவே குழந்தைங்களுக்கு சளி சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெற்றவங்க இந்த கஷாயம் குடிக்கும் போது உடம்புல பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த உடனே உடம்புல நீர்லாம் ஏறிக்கும், ஊல சதை இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் இந்த கஷாயம் குடிக்கும் போது சீக்கிரமாகவே சரியாக போயிடும். நீரெல்லாம் உடம்புலேருந்து நல்லா வடிஞ்சிரும். அடுத்தது இந்த கஷாயம் நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இஞ்சியை தோல் சீவி எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம இஞ்சி யூஸ் பண்ணும் போது தோலை சீவிட்டு தான் யூஸ் பண்ணணும். நான் இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு 2 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா சேர்க்க போகிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இது அரைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமல் கொரப்பாக அரைச்சிட்டு அது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது மாதிரி ஒரு இடிக்கிற கல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இடிச்சிக்கிட்டால் போதும். இதையே நான் மிக்ஸி கூட சேர்த்து அரைக்கலைன்னா சப்போஸ் நைஸாக அரைப்பட்டுருச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும், காந்துற மாதிரி இருக்கும். அதனால் நான் தனியாக நுணுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது மாதிரி ஒன்றும் பாதியமாக நுணுக்குனதுக்கப்புறம் இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இந்த பொடியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த பொடியை நம்ம அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா கொதிச்சு பொங்கி வரும். இது மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் கேஸை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். அது 1 டம்ளராக வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே இறங்கும் அதில். இதை நம்ம எந்த டைமில் குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்லேயும் ஈவினிங்லேயும் நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இதை குடிக்கலாம். பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் இதை குடித்தா சரியாக போயிடும். இது கூட நான் கொஞ்சமாக கருப்பட்டி சேர்க்குறேன். இதுக்கு நீங்கள் ஸ்வீட்டு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த காரம் நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் எடுக்கும். கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 டம்ளர் வச்சுருந்த தண்ணி 1 டம்ளர் ஆயிடுச்சு. இப்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் குடிக்கும் போது சூடாக குடிக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெதுவெதுப்பாவது குடிக்கணும். ஆறி போனதுக்கப்புறம் குடித்தாக்கா அதோட எஃபெக்ட் ரொம்ப இருக்காது. இது பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் இதை குடிக்கலாம். நிறைய பேர் 2 மாத குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கு என்ன பண்ணுறது ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு என்ன கமெண்ட் பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா 2 மாத குழந்தைக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது. அதுக்கு தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்க முடியும். இதுக்கு வேறு என்ன சொல்யூஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணும்போது எங்கள் அம்மா எனக்கு குழந்தை பிறந்திருந்தப்போ குழந்தைக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மழை காலத்தில் இந்த கஷாயம் செஞ்சு கொடுத்தாங்க. சரி, இதை நம்ம ஒரு வீடியோவாக போட்டோன்னா மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.